ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் மை ஸ்வீட் ஹவுஸ். மை ஸ்வீட் ஹவுஸ் அன்பர்களுக்கு என்னுடைய இனிமையான வணக்கம். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, ஸோ அதை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணேன், அது மாதிரியான வீடியோஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டிப்ஸாக நான் என்ன செய்வேன் அப்படின்னா, நம்ம சிங்கில் வந்து இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் நீட்டாக வாஷ் பண்ணி அதை எல்லாத்தையும் வாக் அவுட் பண்ணிடணும். ஸோ வந்து அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம எந்த பாத்திரமும் வந்து சிங்கில் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் சிங்கில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து அதில் இருக்க ரேக் செல்ஃப்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் வந்து நீட் பண்ணி கழுவ போகிறேன். ஸோ அது கழுவுறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த லிக்விட் யூஸ் பண்ணாவே நல்லா ஸ்மெல்லாகவும் நல்லா நீட்டாகவும் வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் பாருங்கள், ரொம்பவுமே வந்து ரொம்ப அழுக்காக ரொம்ப நீட்டாக இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வந்து நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து எல்லாமே எப்படி வச்சுருக்கேன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே ஒரு கவரில் போட்டு இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து அந்த மாதிரி தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்கு மேலே பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தூசியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நீட் பண்ணணும். ஸோ வந்து செகண்ட் டிப்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல அதில் இருக்க தூசி எல்லாத்தையும் வந்து நம்ம நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நார்மலான ஒரு கிளாத்தை வச்சு, ஈரம் இல்லாத ஒரு கிளாத்தை வச்சு சுற்றி இருக்க எல்லா தூசியும் வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீட்டாகவும் இருக்கும், தூசி வந்து சீக்கிரமாகவும் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கிளாத் போட்டிருப்போம். ஸோ வந்து ஃப்ரிட்ஜ் கவர் தான். ஸோ இந்த கவர் பார்த்திங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே இருக்க தூசி எல்லாத்தையும் வந்து இந்த கவர் ரொம்ப அப்சர்வ் பண்ணி ரொம்பவுமே தூசியாக இருந்துச்சு. ஸோ வந்து இந்த கவரை நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணுறப்பையும் துடைக்கிறப்பையும் நல்லா சோப்பு போட்டு விம் சோப்பு அது மாதிரி சோப்பு போட்டு நீங்கள் துடைச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து சோப்பு ஸ்மெல் வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜிலே இருக்கும். ஸோ லிக்யூடு இது மாதிரி திங்ஸ் வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் லெமன் இருக்குது பார்த்திங்களா, அந்த லெமனோட அந்த சாறு இருக்குல்ல, அதை வந்து ஒரு துணியில் எடுத்து லைட்டாக நீங்கள் துடைச்சிங்கன்னா ரொம்பவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக துடைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒர்க்கு வந்து எல்லா ஹோம் மேக்கர்ஸும் வந்து வீட்டில் இருக்க எல்லா பெண்களும் வந்து இதை நீட் பண்ணி க்ளீன் பண்ணுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயந்தான். ஸோ நம்ம வந்து பண்ணுறனால நீங்கள் அதாவது ஹோம் மேக்கர்ஸ் வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கான ஒரு வீடியோவை தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து நார்மலாக வந்து ஸ்டெபிலைசரோட இப்போ வந்து நிறையா ஃப்ரிட்ஜஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து நான் வாங்கி ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின ஃப்ரிட்ஜு தான். இந்த ஃப்ரிட்ஜுக்கு நான் வந்து ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இந்த ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வந்து அதிகமான கரண்ட் வரனால அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜு சீக்கிரம் ஃபால்ட் ஆகாமல் ரொம்பவுமே பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக ஸ்டெபிலைசர் வந்து ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து குளிர்காலம் அதுக்கப்புறம் வெப்பக்காலம் இதுக்கேற்ற மாதிரி நம்ம பாயிண்ட்ஸ் வந்து நம்ம மாற்றுவோம். ஸோ வந்து இப்போ இருக்க டைம் வந்து ரொம்பவும் வந்து ஹீட்டான டைம். ஸோ நம்ம வந்து 3 or 4 அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா கோடை காலத்தில் வந்து 3, 4 பாயிண்ட்டுக்கு வைப்போம். நார்மலான டைமில் 1 பாயிண்ட் இல்லை 2 பாயிண்ட் நம்ம வச்சுக்குவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம அதிக பாயிண்டில் வைக்கும் பொழுது ஃப்ரிட்ஜ் அதிகமான வெப்பத்தை வந்து வெளியேற்றும் அப்படிங்கிறாங்க. அதனால் ரொம்பவுமே ஃப்ரிட்ஜ் வந்து ஹீட் ஆயிரும். ஸோ வந்து நார்மலான ஒரு பாயிண்ட்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவுமே அவசியம். ரொம்பவுமே பாயிண்ட் வந்து மாற்றாமல் பார்த்துக்கிறதும் ரொம்ப அவசியம். ஸோ நம்ம வந்து ஃப்ரிட்ஜை நீட் பண்ணதுக்கப்புறம் மேலே நார்மலாக எப்போவும் கேட்குற மாதிரி ஸ்பீக்கரை வந்து தூக்கி மேலே வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே வந்து சின்ன ஃப்ளவர் வாஸ் நான் வச்சுக்கிட்டேன். ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜு ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கனால நம்மளுக்கு வந்து ஏதாவது அழுக்கு இருந்தாலும் நீட்டாக அப்படியே தெரிஞ்சிடும். ஸோ அதை வச்சு நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து கழுவுன எல்லா திங்ஸையும் வந்து உள்ளே அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய வந்து ஆன்லைன் திங்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குவேன். அதுவும் ரொம்பவுமே திங்க் பண்ணி யோசித்து வாங்கலாமா வேணாமா, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமா, இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி யோசித்து தாங்க ஒவ்வொரு திங்ஸும் நான் வாங்குவேன்.
வாங்குகிற திங்ஸும் நம்மளுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் தான் நான் வந்து பார்த்து வாங்குவேன். ஸோ நான் ஒரு 2 திங்ஸ் வாங்கியிருந்தேங்க. ஒன்று வந்து ஃப்ளிப்கார்ட் மூலமாக வாங்கினேன். இன்னொன்று இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்கிற ஃபேஷன் இந்தியா கிச்சன் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஜில் இருந்து தாங்க ஒரு திங்ஸ் வாங்கினேன். ஸோ அந்த பேஜில் நான் வாங்கின திங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் பேக். இந்த ஜிப்லாக் பவுச் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த பவுச் நார்மல் கவரை வந்து பார்க்கும்பொழுது இந்த பவுச் வந்து ரொம்பவுமே வந்து தடிமனாக இருக்குது. ஸோ இந்த கவர் வந்து ஒரு ஜிப்லாக் டைப்பில் இருக்கனால நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் வச்சுட்டு அந்த ஜிப்பை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த கவரில் வந்து நிறையா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியாக இருக்குது. நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து நான் பாதி வெஜிடபிள் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க வெஜிடபிள்ஸ் பார்க்கும்பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருந்துச்சு. ஸோ 1 வீக்குக்கு வந்து நீங்கள் நல்லாவே வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து வாங்குகிற ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால இது ரொம்ப வந்து சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாமலும் நல்லா வந்து இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஷன் இந்தியா கிச்சன் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. யுவர் விஷ். இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ப்ராடக்ட்டில் நான் என்னென்னலாம் வைக்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ஜிப்லாக் பவுச்சில் நான் நார்மலாக வந்து தக்காளி, வெண்டிக்காய் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் இப்போ நான் இதில் கேரி பண்ணுற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, சரி 1 மந்த் 2 மந்த் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் அதுக்கு தனியாக உங்களுக்கு ஒரு ரிவ்யூ போடுறேன். இது எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இது வந்து பெட்டராக இருக்கா. இப்போ வந்து 1 வீக்குக்கு வந்து இது நல்லாவே வந்து வெஜிடபிள் தாங்குதுங்க, நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் 1 வீக்குக்கு ஏற்ற மாதிரி தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்காக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் 1 மந்த்துக்கெலாம் நம்ம நார்மலாக வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு 5 கேஜி வந்து இப்போ டொமேட்டோஸ் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அந்த டொமேட்டோஸ் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் ஒரு 2 வீக்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற தக்காளிலாம் வந்து எப்படி இருக்குது, கெட்டு போகாமல் இருக்கா, இல்லை எப்படி இருக்குது, இந்த பேக்கில் வந்து தாங்குதா அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நான் ஒரு நல்ல ஒரு ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ வந்து பாருங்கள். இப்போதைக்கு வந்து 1 வீக்குக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. அடுத்து நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா டிஷ்வாஷர் லிக்விட் ஹோல்டர். இது வந்து ஒரு பம்ப் டைப்பில் இருக்கும். இந்த பம்ப் மூலமாக அந்த ஸ்பாஞ்சில் உள்ளே இருக்க லிக்விடை பம்ப் பண்ணி ஸ்பாஞ்சில் வந்து லிக்விட் எடுத்து அதை நம்ம பாத்திரம் துலக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ராடக்ட் தான் இது. நான் நிறையா யூடியூபர்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்க்குறப்பயே ரொம்பவுமே வந்து புதுசாக தெரிஞ்சு, சரி இந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஸோ எப்படி வருதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டும் நான் வந்து 1 வீக் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்க இந்த ஹோல்டரில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு லிக்யூட் ஊற்றிட்டு அந்த லிக்யூடில் வந்து நம்ம மேலே பம்ப் பண்ணி அதிலேருந்து வர லிக்யூடை வச்சு நம்ம வந்து பாத்திரத்தை ஈஸியாக வந்து விளக்கிடலாம். நிறைய பாத்திரம் கொஞ்சம் லிக்யூட்லேயே வந்து நிறைய பாத்திரம் வந்து நீட்டாக வந்து விளக்கிட்டோங்க. ஸோ அந்த மாதிரி சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான திங்ஸுங்க. இது தாங்க நம்ம ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வாங்கின திங்ஸு. இந்த திங்ஸ் என்னன்னா ஃபுட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இந்த பாக்ஸ் வந்து நான் ஒரு 8 பாக்ஸ் வாங்கியிருக்கேங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரியே இந்த பாக்ஸும் நான் வந்து 1 வீக் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாக்ஸில் வந்து நம்ம வெஜிடபிள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் பாக்ஸ்லாம் பார்க்குறத விட இது கொஞ்சம் வந்து தடிமனாகவும் இருக்கும். ஆனால் வந்து வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே லேஸாக தான் இருக்குது, ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து உள்ளே அசம்பிள் பண்ணி வைக்கிறதுக்கே ஃப்ரிட்ஜு வந்து ரொம்பவுமே நீட்டாகிடுச்சுங்க. நார்மல் நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு கவரில் இல்லைன்னா அப்படியே நம்ம வச்சுருப்போம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து எடுத்து வைக்கிறனால ரொம்பவே வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து வெஜிடபிள்ஸ் ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திங்ஸ் தாங்க. இந்த கண்டெய்னர் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நார்மல் பாக்ஸ் ஓப்பன் டைப்பில் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுறப்போ உள்ளே ஒரு சின்ன ஒயிட் கலர் ட்ரே மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ட்ரேயில் வந்து வெஜிடபிள்ஸ் ப்ளேஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும். ஸோ இந்த நம்ம வைக்கிற வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி இதெல்லாம் அதில் ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் விரித்து அது மேலே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னுமே ரொம்ப நாளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வெஜிடபிள் வைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த லீவ்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக தான் எனக்கு தெரியுது. ஸோ 1 வீக்குக்கு தான் நான் சொல்கிறேன். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்குங்க வெஜிடபிள்ஸ் நம்ம வாங்கினோம்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அப்படி வந்து நம்ம ரொம்ப தூரம் இருக்குது, கடைகள் வந்து ரொம்ப தூரம் இருக்குது, நம்ம
வெஜிடபிள்ஸ் வந்து சேவ் பண்ணி வைக்கும், 1 வீக்குக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் ரொம்பவுமே சூப்பரான கண்டெய்னர். அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளி மட்டும்தான் நிறைய நம்ம ஸ்டோர் பண்ணி வாங்கி வைப்போம். சில டைம் விலை அதிகமாக இருக்கும், சில டைம் வந்து குறைவாக இருக்கிற டைமில் வந்து நம்ம நிறையா வாங்கி வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே பெட்டராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் சாய்ஸ், யுவர் சாய்ஸ். ஏன்னா அவங்கவுங்க ஃப்ரிட்ஜுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லைங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும், நம்ம வீடியோஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாஸ் வரும். ஒரு நல்ல ஐடியாஸ்க்காக தான் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க, சிம்பிள். இப்போ வாங்க நம்ம வாங்கின ப்ராடக்ட்டில் நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பச்சை மிளகாய்ங்க, கேப்சிகம் ஃபுல்லாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அந்த கேப்சிகம் வந்து காம்பு இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 or 4 டேஸ்க்கு வந்து நல்லாயிருக்குங்க. ஸோ வந்து காம்பு இல்லாமல் காம்பை நீக்கிட்டு வந்து நம்ம க்ரீன் சில்லி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் சட்னிலாம் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவுமே செரிமான சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுலேயுமே வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது. ஏபிசி அப்படின்னு நம்ம ஏபிசிடி மாதிரி ஏபிசின்னு நல்ல சத்துக்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வந்து திங்ஸ் எல்லாம் வந்து நிறையா வாங்கி சட்னி யூஸ் பண்ணுறப்ப பச்சை மிளகாய் வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நான் என்ன பொருள் வந்து சேவ் பண்ணேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு அவரைக்காய் தாங்க. அவரைக்காயில் வந்து புரதம், நார்ச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி, மலச்சிக்கல் சரி செய்கிறதுக்கான ரொம்ப சத்தான ஒரு பொருள் அவரைக்காய். நான் ஆல்ரெடி நிறைய வாங்கிட்டு வந்தேங்க. பாதி வெஜிடபிள்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டேன், மிச்சம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் இந்த பாக்ஸில் வைக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இதோட காம்பு மட்டும் நீக்கிட்டு நம்ம இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி காம்பை மட்டும் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இப்போ என்ன பாக்ஸை காமிக்கிறா, அதை மட்டும் சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதில் என்னென்ன சத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குலாம் சொல்கிறாளே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஸோ வந்து ஒன்றும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கேங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்குங்கிறது எனக்கு தெரியுதுங்க. அதனால தான் சரி ஓகே நம்ம சொல்கிறப்ப நம்மளை அதில் இருக்க சத்துக்களையும் சேர்த்து சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ விஷயம் நம்மளை டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி தாங்க நான் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஒர்க் பண்ணுற டைமில் வந்து சடனாக வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, மேரேஜ் ஆகிட்டும் நான் வந்து காலேஜுக்கு ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு அடுத்து என்னான்னு தெரியல, கன்சீவ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் சரி குழந்தைங்க அப்படின்றப்ப சரி நம்மளுடைய வேலை அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தனால சரி ஓகே அப்படின்ட்டு ஜாப்பை நிறுத்திட்டு நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கணும் வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து என்னோடய குழந்தைய வந்து பார்க்கணுங்கிறதுக்காக ஜாப்பை வந்து நான் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறமா என்னோடய ஃபுல் கேரும் வந்து என்னோடய குழந்தை மேலே போயிடுச்சு. ஃபோக்கஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. வீடு, குழந்தை, ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி என்னோடய மைண்ட் ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து என்னால் வேறு எதை பற்றி யோசிக்க முடியல. நம்மளுக்கும் ஒரு தனியாக ஒரு எய்ம் இருக்கும், கெரியர் இருக்கும். அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்மளோட லைஃப் வந்து ஃபுல்லாமே நம்ம வீடு, நம்ம குடும்பம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்படியே ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து நம்ம குடும்பத்தை தாண்டி வேறு எதுவுமே அவ்வளோ பெருசாக தெரியல. நம்மளுக்குன்னு ஒரு டைம் வர்றப்ப நம்மளுக்கு எல்லாமே அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் வந்து எனக்கு பிடிச்ச நான் எப்போவுமே என்னோடய வீடை வந்து என்னோடய ஸ்வீட் ஹோமாக மாற்றிட்டு தான் என்னோடய சேனல்லேயுமே பார்த்திங்கன்னா மை ஸ்வீட் ஹவுஸ் அப்படின்னு வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் என்னோடய வீட்டில் இருக்கிறது, என் குழந்தைங்க கூட இருக்கிறது, என் வீட்டில் வேலை பார்க்குறது, வைக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து எப்போவுமே வந்து என்னுடைய முழு இதுவுமே வந்து இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து என்னோடய குழந்தைங்க, வீடு, ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரியே என்னோடய ஃபுல்லாக இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், உங்ககிட்ட பாருங்கள், வெஜிடபிளை பற்றி பேசிக்கிட்டே நான் நேராக வந்து என் லைஃப்பை பற்றி பேசிகிட்ருக்கேன். ஸோ வாங்க இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணோம், பீட்ரூட் கட் பண்ணிகிட்டு இருந்தேன், அதை மறந்துட்டேன். பீட்ரூட்டோட காம்பையும் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அதுவுமே ரொம்ப நாளுக்கு வந்து நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட்டு பார்த்திங்கன்னா அதுலேயும் கால்சியம், சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்து இருக்குது. பீட்ரூட் சாப்பிட்டிங்கன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளமே வராதுங்க. ஸோ நீங்களும் வந்து நிறைய சாப்பிடுங்க. பீட்ரூட்டை வந்து சரி பொரியல் பண்ணி சாப்பிட பிடிக்கலைனாலும் அதை சீவி இட்லியில் மேலே தூவி சாப்பிட்லாம். வேக வைக்கிற இட்லியில், இல்லைன்னா தோசை நீங்கள் ஊற்றுறீங்கன்னா அந்த தோசையில் மேலே கேரட் கொஞ்சம், பீட்ரூட் கொஞ்சம் தூவி விட்டு நீங்கள் சாப்பிட்லாம். என் குழந்தைங்களுக்கெல்லாம் நான் வந்து அந்த மாதிரி தான் தரேன். ஸோ அந்த மாதிரி வந்து தூவி விட்டு சாப்பிட்றப்போ ரொம்பவுமே வந்து டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் இனிப்பான ஒரு டேஸ்ட் இருக்கிறனால தோசையில் சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அடுத்து வந்து நான் முட்டைக்கோஸை வந்து நான் இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் நான் பண்ண போகிறேன், அதனால் சரின்னு குட்டி குட்டியாக இப்போ கட் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இடையிலேயே வந்து நம்ம சொரக்காவை நம்ம கட் பண்ணிகிட்ருந்தோம், அது கட் பண்ணி அதையுமே காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாலும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் இந்த மாதிரி பொருள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து நீட்டாக வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வந்து காம்பு இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா அது சீக்கிரமாக வந்து எப்படின்னா கெடாது, நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 நாளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து வாடி போகிறது இந்த காம்பு பகுதி தான். அதனால் காம்பு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளுக்கு வந்து கெடாது, நல்லாவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, அதுவும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு நான் ஆல்ரெடி சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன், அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை வந்து இந்த பெரிய பாக்ஸில் போட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கீரை வகைகள் இது மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த கீரையை நல்லா ஆஞ்சி எடுத்துருங்க. அதோடைய தண்டை மட்டும் நீக்கிட்டு அதையும் வந்து இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு பேப்பர் மட்டும் டிஷ்யூ பேப்பர் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1 ஆர் 2 டேஸ் நீங்கள் வச்சே வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். கீரையை வந்து மேக்ஸிமம் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து சூப் எடுத்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீரையை மட்டும் ஆஞ்சு அது வந்து இந்த கவர் ஆல்ரெடி வந்து இந்த ஜிப் கவர் பார்த்தீங்களா, அந்த ஜிப் கவரில் கூட நாங்கள் கீரையை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதிலேருந்து எடுத்து நீங்கள் வந்து சூப் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் வந்து வச்சு சூப் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ வீக்கெண்டுனால இருக்கிற கொஞ்சம் வெஜிடபிள்ஸை மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி இப்போதைக்கு எடுத்து வைக்கிறேங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்குறப்ப நான் அதெல்லாம் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு டெப்த்தாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு எல்லா வெஜிடபிளுக்கு மேலே இருக்கிற நம்ம டிஷ்யூ பேப்பரெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லா பாக்ஸையும் எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ ஜிப் கவர் எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த ஜிப் கவர் ஃபுல்லாக வந்து நீங்கள் கேரி பண்ணி வச்சுக்கலாம். நீட்டாக அதில் வைக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து எப்படி சொல்கிறதுனா இடமும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம நீட்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நம்ம நீட்டாக தொடச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து உள்ளே நம்ம வைக்கிறோம். ஸோ ஒரு 8 பாக்ஸ் இருக்கனால அந்த 8 பாக்ஸை வந்து கீழே ஒரு 4 பாக்ஸ் மேலே ஒரு 4 பாக்ஸ் அப்படின்னு நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ வந்து பீட்ரூட், கத்திரிக்காய், வெண்டிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், முட்டைக்கோஸ், சொரக்காய், குக்கும்பர் இருக்கிற மிச்சம் மீதி வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாத்தையும் இதில் வச்சு இப்போ நான் எல்லாத்தையும் நான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேங்க. ஸோ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஃப்ரிட்ஜ் நீட்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா நம்ம ஃப்ரிட்ஜ் பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, ரொம்பவுமே சூப்பராக இருக்குல்ல. ஸோ ஓரளவுக்கு நீட்டாக ஃப்ரிட்ஜை வந்து மாற்றியாச்சு. இதை நம்ம ஒரு தடவை பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் லாங் எப்படின்னா இதையே நம்ம ரீஃபில் பண்ணி திரும்பவும் வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப ஒவ்வொரு டைம் வாரம் வெஜிடபிள்ஸ் மட்டும் மாற்றி வச்சா போதுங்க. இதுக்கு மணி நம்ம ஒரு டைம் தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து லைஃப் லாங் வந்து கஷ்டமே பட தேவையில்லை. அதுக்கப்புறம் இது வந்து பாக்ஸ் ரொம்ப பழசானதுக்கப்புறம் நம்ம வேறு மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ஃப்ரிட்ஜை நீட்டாக்கியாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸையும் அதே மாதிரி அந்த கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் அதையும் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுவுமே வந்து ஒரு 2 ஆர் 3 டேஸ்க்கு வந்து நல்லாவே இருக்குங்க. ஸோ வந்து இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து யூஸ் பண்ணுறனால இது ரொம்பவுமே சேஃபாக இருந்துச்சு. சாப்பிடவுமே ரொம்பவுமே டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக வந்து எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோங்க. ஆனால் முக்கியமாக வந்து வேறு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பால் காய்ச்சிற பால்லேருந்து எடுக்கிற பாலாடையை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. அந்த பாலாடையை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறமா அது ஒரு 1 வீக்குக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்து நெய்யாக உருக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு சம அளவில் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதோடு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்சியில் அடித்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேறு எந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னா இந்த டைம் வந்து ரொம்பவுமே வெப்பமான டைம்ங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் ஜூஸ் எல்லாம் நம்ம நிறையா போட்டு குடிப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து லெமன் வந்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ரொம்பவுமே காஞ்சி போயிடும், ரொம்பவுமே யூஸ் இல்லாமல் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஒரு 4-5 லெமன் தான் இருக்குங்க. ஸோ வந்து ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் ஒரு 4 லெமனை போட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா இது பார்த்திங்கன்னாங்க கண்டிப்பாக சொல்கிறேங்க ஒரு 15 டேஸ்க்கு
அப்படியே இருக்குங்க. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். இது நீங்கள் ஜூஸ் போடுறப்ப நீங்கள் எடுத்திங்கன்னா அதே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கவும் டேஸ்ட்டும் மாறாதுங்க. ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நிறைய திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஐடியாஸ்லாம் நான் அடுத்து வரும் வீடியோஸில் நான் உங்களுக்காக போடுறேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, என்னோடய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுங்க. கீப் சப்போர்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நீங்கள் எனக்கு கொடுக்குற மோட்டிவேஷனாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.